ஆமா அரசே, நம்ம ஊரில் ஏ இன்னும் நிறைய நிறுத்துங்கடா. ஏ வர்மா தள்ளி, நாளைக்கு எனக்கு லீவ் வேணும். இவ்வளவு அரசர் அப்படி ராஜாவே பேசிக்கிட்ட தாயுலின்றான். அப்பா என்னப்பா காவலாளி உங்களை மரியாதை எல்லாம் நீயும் பேசுறாரு. சாக்கலாம் ஏ சும்மா இருக்கடா. அரசர் ஏ வர்மா, நாளைக்கு எனக்கு லீவ் வேணும், பாப்பு அவ்வளவுதான். பண்ணுவாங்க. என்ன அபியும் ஷாக்கிங்கா இருக்கா? என்னடா ஒரு காவலாளி இவ்வளவு பெரிய ராஜாவே தாயலி போடா வரான்னு லீவ் வேணும், இருக்காங்க. அவ்வளவுதான். ஆமாமண்ணா, ஆனா ஏன்? அது ஒண்ணும் இல்ல பீம். போட்டக்பூர் ராஜாவை பார்க்க இவனும் நான் தான் போயிருந்தோம். இப்போதைக்கு என்ன பண்ணிட்டானா, மங்கிள் சிங் வந்து இடையில வழிய மறைச்சுட்டான். ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சு சரி. ராஜா? அவன் 3 பேர் 4 பேர்னா பரவாயில்ல பீம். அவன் 10 பேரோட வந்துட்டான். நான் என்ன பண்ணிட்டேன்னா, இங்கிட்ட குதிரைக்கு பின்னாடி அவன் ஒருத்தன் நல்லா வசமா மாட்டிக்கிட்டான் போல. அவனை பொழிச்சுப்பாங்க போல. ஆனா அவன் எப்படி தப்பிச்சு வந்தானே தெரியல பீம். தப்பிச்சு டேரக்டா இங்கதான் பீம் வந்தான். வந்துட்டு பொழிச்சுன்னு எச்சைக்காரியை மூஞ்சில துப்பிட்டான். இது கூட பரவாயில்ல பீம். ஆள் இல்லாதப்பலாம் நீ அடிக்கடி இந்த செருப்பு கழட்டி அடிச்சுட்டு போவான். அல்ல செருப்பு கட்டி அடிச்சிட்டு போறான். வேற லெவல்ல அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல தான் போறேன். யாரா அரசரை திட்ட வந்திருக்கிறான்.